ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஜய் ரம்யா பேசுகிறேன். அண்ட் இன்றைக்கி நம்ம ஃபேக்ட் மச்சில் எதை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காலகட்டங்களில் ஒருத்தவங்களுக்கு மெசேஜோ இல்லை இன்ஃபர்மேஷன் அர்ஜென்ட்டாக பாஸ் பண்ணணும்னா நம்ம கண்டிப்பாக போஸ்ட்டோ இல்லை லெட்டரையோ தான் கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணியிருப்போம். ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ இருக்க மாடர்னைஸ்டான வேர்ல்டில் நம்ம எல்லாமே மாற்றிட்டு இப்போ ஃபோன் வழியாக கையால் எழுதுறதையும் தாண்டி கையால் டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம டைப்ரைட்டரை பற்றி தான் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, பட் வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாக தட்டச்சு பொறி, அதாவது டைப்ரைட்டர் அப்படிங்கிறத ஆரம்ப காலகட்டங்களில் எதற்காக பயன்படுத்தியிருக்காங்கன்னா, பக்க எண்களை குறிப்பிடுறதுக்காக இந்த தட்டச்சு பொறியை யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அதுவும் முதலாக தட்டச்சு பொறி அப்படிங்கிற ஒரு க்ளூவை கொடுத்ததே யாருன்னா, ஆங்கில கண்டுபிடிப்பாளரான ஹென்ரி மில் அப்படிங்கிற ஒரு இன்வென்டர் தான் 1714ஆம் ஆண்டில் இது போன்ற ஒரு இயந்திரத்தை காப்புரிமை பெற்று ஃபஸ்ட்டு இன்வென்ட் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அதுக்கப்புறமா அது சேல்ஸில் யாருமே கொண்டு வரலையாம். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து ஷோல்ஸ் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பாளர் இதை முதலாக புத்தகங்களோட பக்க எண்களை அச்சிடுறதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் இதை புத்தகங்களோட பக்க எண்களை குறிப்பிடுறதுக்காக மட்டுமே இந்த தட்டச்சை யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அதற்கப்புறமா வெறும் பக்க எண்களை மட்டும் இந்த தட்டச்சு பொறி மூலமாக நம்ம அச்சிடாமல் கடிதங்களையுமே நம்ம அச்சிட பயன்படுத்தலாம் அப்படின்னு பரிந்துரை செஞ்சது முதலாக கிளிடன் அப்படிங்கிறவர் தான். அதே மாதிரி 1873ஆம் ஆண்டில் குவார்ட்டி அப்படிங்கிற ஒரு விசைப்பலகையை வடிவமைச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசைகளோட நெரிசல் வாய்ப்பை குறைப்பதற்காகவும், அதே மாதிரி பொதுவான எழுத்து ஜோடிகள் பேர் ஆஃப் வேர்ட்ஸை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுருக்காங்களாம். இது எதுக்காக அப்படின்னா, தட்டச்சு வேகத்தை டைப்ரைட்டிங்கோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த விதமான ஒரு விசைப்பலகையை டிசைன் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் டைப்ரைட்டரில் இருக்க மேல் வரிசையில் இருக்க எழுத்துக்களில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மிக நீளமான பொதுவான வேர்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, ப்ராப்ரேட்டார் அதாவது உரிமையாளர், பீச்சுவிட்டி அதாவது நிரந்தரத்தன்மை, அப்புறமா ரெப்பர்டாயர் திறமை, அண்ட் லாஸ்ட்டாக அதோட நேமே இருக்குமாம், அதாவது டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, அண்ட் குவார்டியோப் அதாவது QWERTYUIOP அப்படிங்கிற லெட்டர்ஸை நம்ம வரிசையாகவே டைப்ரைட்டரில் பார்த்துருந்தாலும் அப்பர் கேஸில் அதையும் தாண்டி இது எங்கே ஒரு வேர்டாகவே இருக்குது அப்படின்னு டிஸ்கவர் பண்ணியிருக்காங்கன்னா, ஆக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதியிலையுமே இதை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அண்ட் இருக்கிறதுலே மிக நீளமான மேல்வரிசை சொல் எது அப்படின்னா ரப்சர் வேர்ட்டு தான். அதாவது இந்த சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா, குடலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண இலை. இந்த ரப்சர் வேர்ட் இதுதான் மேலடுக்கு வரிசையில் இருக்கக்கூடிய மிக நீளமான சொல்லுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரே வரிசையில் டைப் பண்ணக்கூடிய ஒரே கண்ட்ரி நேம் எது அப்படின்னா பெருநாடு மட்டும்தான். பிகாஸ் மித்த எல்லா நாடோட நேம்ஸுமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு வரிசைகளில் இருக்குமா. பட் இந்த பெருநாடு அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் ஒரே ரோலில் இருந்து நம்மளால் டைப் பண்ண முடியுமா. இதையும் தாண்டி வேறு என்ன பேர் இருக்குது அப்படின்னா, அலஸ்கா அப்படிங்கிற ஒரு அமெரிக்க மாநிலத்தோட பேர் மட்டும் ஒரே வரிசையில் இருக்குமா. அது மட்டும் இல்லைங்க, கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டுமே இந்த டைப்ரைட்டரை வச்சு பண்ணியிருக்காங்களாம். என்ன கின்னஸ் ரெக்கார்டு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, கொடுக்கப்பட்டிருக்க 103 எழுத்து உரையுமே ஒரே விசைப்பலகையில் வச்சு மூக்கை மட்டும் பயன்படுத்தி டைப் பண்ணியிருக்காங்களாம் வித்தின் 46.30 செகண்ட்ஸில். மார்க் டைவன் அப்படிங்கிற இன்வென்டரோட கூற்றுப்படி 1876ஆம் ஆண்டில் அவரோட டாம் சாயர் அப்படிங்கிற ஒரு தட்டச்சு பொறி மூலமாக முதலாக எழுதப்பட்ட நாவலை டைப் பண்ணியிருக்காங்க. இதுதான் உலகத்திலேயே நாவலை முதலாக டைப் பண்ண ஒரு தட்டச்சு பொறி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம டைப்ரைட்டரில் பண்ணுற டைப்பிங்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி கார்பன் இல்லைனா மை எழுத்துக்களை பேப்பரில் அச்சிடுற ஒரு மிஷின். ஸோ எல்லாமே நம்ம ஃபிங்கரை வச்சு ப்ரெஸ் பண்ணி தான் ஒவ்வொரு லெட்டருமே பிரிண்ட் ஆகுது. அதே மாதிரி தான் அது எல்லாமே நம்மளால் இயந்திரத்தனமாக, அதாவது மெக்கானிக்கல் வழியாகவும் இல்லை மின் இயந்திரம் மூலமாக, அதாவது எலக்ட்ரோ மெக்கானிக்கல் வழியாகவும் நம்மளால் பயன்படுத்த முடியுமா. 1980ஓட பிற்பகுதியில் பெரும்பாலான டைப்ரைட்டர்ஸ் எல்லாருமே வேர்ட் செயலிகள், அதாவது வேர்ட் ப்ராசஸர் இல்லைனா கம்ப்யூட்டர்ஸாகவே மாற்றிட்டாங்களாம். அதை நிறைய டெவலப்டு கண்ட்ரீஸ் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலுமே சிறைச்சாலைகளில் கம்ப்யூட்டர்ஸோட பேன் இருக்கிறதுனால தடை காரணமாக இந்த டைப்ரைட்டர்ஸை தான் யூஸ் பண்ணுறாங்களாம். மோஸ்ட்லி இந்த டைப்ரைட்டர் மிஷின்ஸை எங்கெல்லாம் எதற்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, கடிதங்கள் இல்லை ஆவணங்கள் இல்லை மற்ற பிற தகவல்களை டைப் பண்ணி அனுப்புறதுக்காக இந்த டைப்ரைட்டர் மிஷின்ஸை அலுவலகங்களில் இல்லை சில வீடுகளில் கூட பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லலாம்.
மோஸ்ட்லி ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணுற டைப்பிஸ்ட் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்தில் 100 வேர்ட்ஸ் கிட்ட டைப் பண்ண முடியுமாம். அதுலேயுமே என்ன ரெக்கார்டு அதிகமாக இருக்குன்னா 150 வேர்ட்ஸ் கிட்ட ஒரு நிமிஷத்தில் டைப் பண்ணியிருக்காங்களாம். இந்த டைப்ரைட்டர் மிஷினை பொறுத்தவரை முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஹென்ரி மில் அப்படிங்கிற இன்வென்டரில் இருந்து 1808ஆம் ஆண்டில் கார்பன் பேப்பரை கண்டுபிடிச்ச இட்டாலியன் இன்வென்டர் ஃபெலிங்கோ டூரி மற்றும் வில்லியன் ஆஸ்டின் பர்ட் 1829 டைப்ரைட்டர் மிஷினுக்கே ஒரு பெரிய மெத்தடை கொண்டு வந்தவர். ஸோ இவங்க எல்லாருக்குமே இந்த டைப்ரைட்டர் மிஷினை வளர ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா ஆஃப்டர் அ லாங் டைம் இன்வென்டர் தாமஸ் எடிசன் 1870ஆம் ஆண்டில் முதலாக எலக்ட்ரானிக் டைப்ரைட்டர் மிஷினை வந்து கண்டுபிடிச்சாரு. ஸோ ஸ்டார்ட் அப்பில் யாருமே அதை உபயோகிக்காமல் இருந்தாலுமே அதுக்கப்புறமா வளர்கிற காலகட்டங்களில் இப்போ மோஸ்ட் ஆஃப் த பிளேஸில் இதுதான் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ கைஸ், இன்றைக்கி நம்ம ஃபேக்ட் மேட்சில் டைப்ரைட்டர் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் உங்கள் கூட நிறைய ஷேர் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸோட நெக்ஸ்ட் ஃபேக்ட் மேட்சில் நான் உங்களை சீக்கிரமாக மீட் பண்ண வரேன். ஸோ அது வரை இணைந்திருங்கள். இது ரேடியோ பல்ஸ் வித் மீ RJ ரம்யா.